ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஸ்விட்சிங் சமையல். இன்றைக்கி நம்ம சூப்பரான ஒரு வீடியோ தான் பார்க்க போகிறோம். கண்டிப்பாக எல்லாருக்குமே இந்த ஸ்நாக்ஸ் பிடிச்சிருக்கோம், எல்லோரும் சாப்பிட்ருப்பீங்க. நீங்கள் சாப்பிட்ருந்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க இந்த வீடியோக்குள்ளே போகலாம். இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா 1 கப் அளவுக்கு வந்து நம்ம அரிசி மாவு எடுத்துக்கலாம். 2 டீஸ்பூன் அளவுக்கு வந்து நம்ம வெண்ணெய் எடுத்துக்கலாம். வெண்ணெய் இல்லைனா நெய் கூட நீங்கள் போட்டுக்கலாம். ரெண்டுமே நல்லா வாசனையாக தான் இருக்கும். வெண்ணெய் வந்து ரூம் டெம்பரேச்சரில் இருந்ததுன்னா பிசையறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அரிசி மாவும் வெண்ணெயும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணுற அளவுக்கு நம்ம வந்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ இதில் வந்து ஒரு பிஞ்ச் அளவுக்கு வந்து நம்ம சால்ட்டு போட்டுக்கலாம். ஸ்வீட்டுக்கு வந்து சால்ட் வந்து எடுத்து கொடுக்கும். நல்லா வந்து மணல் மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா காய்ச்சி ஆற வச்ச பால் வந்து சேர்த்துக்கலாம். இது பார்த்தீங்கன்னா 1 கப்பு அரிசி மாவுக்கு வந்து 1/2 கப்பு அளவுக்கு வந்து பால் தேவைப்படும். நீங்கள் வந்து ரொம்ப ஃபஸ்ட்டே வந்து ஊற்றிட வேண்டாம். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா உங்களுக்கே தெரியும் அந்த பிசையும் போதே அதோட திக்னஸ்ஸு. சப்பாத்தி மாவு அளவுக்கு நம்ம வந்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு சில பேர் கேட்பீங்க, பாலுக்கு பதிலாக வந்து தண்ணி ஊற்றிக்கலாமா அப்படின்ட்டு. தண்ணி ஊற்றலாம், பட் பால் ஊற்றணும் அப்படின்னா வந்துட்டு அதோட டேஸ்ட் வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா எடுத்து கொடுக்கும். இப்போ இந்த அளவுக்கு நல்லா வந்து கட்டியாக வந்து பூரிமா பதத்துக்கு வந்து பிசைஞ்சு எடுத்தாச்சு. இது நம்மளுக்கு பிசையும் போதே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். நல்லா கைக்கும் வந்துட்டு ஒட்டி வராது. அதனால் நம்மளுக்கு அரிசி மாவு பிசைறதுக்கு கொஞ்சம் ஈஸி தான். இப்போ இது நல்லா வந்து பிசைஞ்சு எடுத்ததுக்கப்புறம் சின்ன சின்ன உருண்டையாக வந்து உருட்டிக்கலாம். உங்களுக்கு எந்த விதமான ஷேப் வந்து போடுறது இருந்தாலும் போட்டுக்கலாம். சின்ன சைஸ் வந்து நான் போடுறேன். ஸ்டிக்கில் வந்து சின்ன சைஸ் மாதிரி நான் போட்டுக்க போகிறேன். உங்களுக்கு வேணும்னா இந்த மாதிரி நீட்டு ஸ்டிக் கூட போட்டுக்கலாம். இது நீங்கள் பொறுமையாக உட்காந்துட்டு நீங்கள் பண்ணி முடிச்சிடலாம். நான் வந்துட்டு வீடியோக்காக நான் வந்து ஜஸ்ட்டு கையில் காமிக்கிறேன். இதை நீங்கள் பண்ணுறதோட குழந்தைங்கள விட்டு பண்ண சொல்லுங்கள். இது ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக பண்ணுவாங்க. இந்த மாதிரி ரெசிபி பார்த்தீங்கன்னா லீவ் டைமில் குழந்தைங்கள விட்டு பண்ண சொன்னிங்கன்னா நம்மளோட அவங்க ரொம்ப வந்து அழகாக பண்ணி கொடுப்பாங்க. இப்போது நான் இது எல்லாத்தையும் பண்ணதுக்கப்புறம் நான் ஃபுல்லாக காமிக்கிறேன். இப்போ நம்மளோட ஸ்டிக்கு ஃபுல்லாமே வந்து ரெடி ஆகிடுச்சு. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்களுக்கு வந்து பெரிய சைஸ் வேணும் அப்படின்னாலும் போட்டுக்கலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன சைஸ் இருந்தாலும் போட்டுக்கலாம். இப்போ இது ஃபுல்லாக வந்து நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ இந்த நம்ம ஸ்டிக்கை வந்து எண்ணெயில் வந்துட்டு போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். இது வந்துட்டு மொத்தமாக நீங்கள் போட்டுக்கலாம். இது வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டாது. அதனால் நீங்கள் எவ்வளோ வேணாலும் ஃபுல்லாக வந்து வானல் ஃபுல்லாக கூட போட்டுக்கலாம். இந்த அரிசி மாவில் நம்ம பால் ஊற்றி பிசைஞ்சிருக்கிறதுனால இது நல்லா மிதந்து வரும். நீங்கள் அடிக்கடி வந்து கலர வேண்டாம். அது நல்லா வந்து வெந்து மிதந்து வரும். இது நல்லா கோல்டன் கலர் வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்துக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு வந்து நல்லா செவந்து வந்தால் போதும். ஏன்னா இதுக்கு மேலே வந்துட்டு ரொம்ப செவக்க விட்டோம் அப்படின்னா கருத்து போயிடும். இன்னும் வந்து நம்மளுக்கு கலர் சேஞ்ச் ஆகும் நம்ம வந்துட்டு எண்ணெயிலேருந்து எடுத்ததுக்கப்புறம். அதனால் இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்துக்கலாம். ஃபுல்லாக எல்லாத்தையும் பொரிச்சதுக்கப்புறம் நம்ம வேறு ஒரு பாத்திரம் வச்சுட்டு அதில் வந்து நாட்டு சக்கரை இல்லைனா வெல்லம் எது வேணாலும் போட்டுக்கலாம். இல்லை கருப்பட்டி உங்களோட விருப்பம் தான், எது வேணாலும் போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா வெள்ளை சக்கரை கூட போட்டுக்கலாம். இப்போ அது பார்த்திங்கன்னா ஒரு 3/4 கப்பு அளவுக்கு நான் வந்து போட்டிருக்கேன். நாட்டு சர்க்கரையும் வெல்லமும் சேர்த்து நான் வந்து 3/4 கப்பு அளவுக்கு நான் போட்டிருக்கேன். அதாவது 1 கப்பு அரிசி மாவுக்கு 3/4 கப்பு அளவுக்கு நான் வந்து சுகர் சேர்த்துருக்கேன். அதில் பார்த்திங்கன்னா ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு வந்து தண்ணி விட்டால் போதும். இது நல்லா வந்து கரைஞ்சி மிட்டாய் பதத்துக்கு வரணும். இப்போ இது நல்லா வந்து பொங்கி வர ஸ்டேஜ் வந்துடுச்சு. இப்போ நம்ம வந்து ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சு அதில் வந்து விட்டு பார்க்கலாம். அது வந்து நல்லா வந்து ஜல்லி மாதிரி வரணும். அந்த ஸ்டேஜ் வந்துடுச்சுன்னா கரெக்டாக இருக்கும். உங்களுக்கே தெரியுது பாருங்கள், நல்லா உருண்டு வரும். இதுதான் வந்து அந்த மிட்டாய் பதம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த ஸ்டேஜுக்கு வந்து நம்ம பொரிச்சு வச்சுருக்க எல்லா ஸ்டிக்கையும் நம்ம வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது நல்லா வந்துட்டு வெல்லம் வந்து அப்சர்வ் பண்ணுற வரைக்கும் நல்லா வந்து கலரி விட்டுக்கிட்டே இருக்கலாம். இது வந்து இந்த சூட்டுலேயே வந்து நம்ம தனித்தனியாக எடுத்து பிரித்து வச்சிடணும். இல்லைனா இது பிரித்து உடைக்கிறது ரொம்ப கஷ்டம். அதனால் நம்ம இந்த மாதிரி கலரி விட்டுட்டு எல்லா வெல்லமும் நல்லா அப்சர்வ் பண்ணதுக்கப்புறம் நம்ம தனித்தனியாக எடுத்து ஒரு பிளேட்டில் வைக்கணும். அதுதான் மெயினு. ஏன்னா நடுவில் வந்துட்டு நீங்கள் விட்டுட்டீங்க அப்படின்னா வந்துட்டு எல்லாமே வந்து ஒட்டிக்கும். உங்களுக்கு வந்து பிரித்து எடுக்க ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இப்போ இது நல்லா வந்து அப்சர்வ் பண்ணிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம வந்து தனித்தனியாக ஒரு பிளேட்டில் வந்து மாற்றிக்கலாம். இந்த மாதிரி சூடாக இருக்கும் போதே வந்து கடகட நம்ம மாற்றிடணும். அப்படி இல்லைன்னா வந்து ஒட்டி எடுக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். நீங்கள் நல்லா அகலமான பாத்திரத்தில் வந்து எடுத்துகிட்டு உடனே கொஞ்சம் கொஞ்சமாக ஆறுனதுக்கப்புறம் திருப்பி விடுங்க. இல்லைனா வந்துட்டு அந்த பாத்திரத்திலே ஒட்டிக்கும். நம்மளோட ஸ்வீட் ஸ்டிக்கு ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இது ஹெல்த்தியும் கூட. நம்ம வந்து ஒயிட் சுகர் சேர்க்கல, ஃபுல்லாக வந்து நாட்டு சக்கரை அந்த மாதிரி தான் சேர்த்துருக்கோம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்டிக்கு வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்திருக்கு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இதை போல் வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலில் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வேறு ஒரு ரெசிபியில் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய், தேங்க்யூ.